ஆண்களே உங்க வேலட்டை சேவ் பண்ணணுமா? உங்க வீட்டம்மா சொல்றத கேளுங்க. மார்னிங் அக்கா, சாரி டு டிஸ்டர்ப் இட் மிட் நைட். உங்க கியூட் மேஜிக் ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயில் செம்ம ரிசல்ட். 3 வீக்ஸ்ல டேண்ட்ரஃப் போயே போச்சுன்னு லாஸ்ட் மெசேஜ்ல சொன்னக்கா. இப்போ ஆயில் முடிஞ்சு போச்சாக்கா. ஐ ஆஸ்க் மை ஹஸ்பண்ட், கேன் ஐ பை ஒன் மோர்? ஹி ரிப்ளைட், ஹே நீ எவ்வளோ டேண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட் போயிருக்க, பட் இப்படி ஒரு ரிசல்ட் நான் பார்த்ததில்ல. ஸோ இப்போ நீ என் பர்சன் சேஃபாக இருக்கு. நீ அக்காவோட க்யூட் ஆன்டி டேண்ட்ரஃப் மேஜிக் ஆயில் கண்டினியூஸாக யூஸ் பண்ணு. ஹி டோல்ட் அக்கா, ரியலி ஐ வாஸ் ஹாப்பி. ஃபர்ஸ்ட் டைம் ஹி அக்செப்டட் லைக் திஸ் அக்கா. உங்கள் ஆயில் யூஸ் பண்ணால் குட் ஸ்லீப், டேண்ட்ரஃப் ஃப்ரீ அண்ட் ரிலேஷன்ஷிப் குட் பாண்டிங் அக்கா. தேங்க்யூ அக்கா, லவ் யூ அக்கா. இது இல்லை ரியலு. நம்மளோட ஹேர் ஆயில் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.